டார்ச்சர் மானி பட ஓட்டோ தியேட்டர் மானி வீட்டருக்கு டாக்டர் தானி சலபாதம்மா துடி போட்டு பாரு புளியா இருப்பா பல விரிச்சன எளியா கடிப்பா கொடி வச்ச துணை கிளியா பரப்பா ஜிகிடி கில்லாடி பக்கத்துல வந்த ஒளிக்கும் மெலடி மச்ச மட்டும் இல்ல அது மாறவுடி நம்மளுக்கு தப்பு கொடுக்கும் திருடி அனுப்பு அம்மாடி சில்லு முட்டு ஜிகிடி கில்லாடி சில்லு கண்ணு ஜிகிடி கில்லாடி உள்ள வர ஜிகிடி கில்லாடி என்ன பண்ண ஜிகிடி கில்லாடி சில்லு முட்டு ஜிகிடி கில்லாடி சில்லு கண்ணு ஜிகிடி கில்லாடி உள்ள வர ஜிகிடி கில்லாடி என்ன பண்ண ஜிகிடி கில்லாடி இது வீட்டு ஹீரோயினி டெவலப்மெண்ட் கூலர் மானி ஏதோ அந்த கிளம்புதாடி அதுக்கு நம்ம
விழியில சேர்த்த பூம்பொத்து.
நாளொட்டும் எதுவும் கண்ணு வீசு கண்ணாலே ஓடாதே மிட்டாதே தங்கத்தி எனக்கு தாண்டி சட்டையில் பாக்கெட்டை வச்சது உன்னைய மறுக்க தாண்டி தின்னா ஆரம்பிச்சு தின்னா உன்னை இதயம் பறிச்சு கரண்ட் கம்பிய சொரண்டி கிடந்த கதண்டை எரிச்சு கருக்க பொழுது சிரிச்சு தொலைச்சு மகன படைச்சு மண்டல
Ladies and gentlemen, Jay is phone lost பண்ணிட்டா யாராவது Jay இந்த phone கட்டா தயவு செஞ்சு கொண்டு டேபிள் மார்க்கெட்டுக்கு
எவ்வளோ வயசானாலும் இன்னும் தன்னுடைய அப்பாவுக்கு செல்ல பிள்ளையா இருக்கிற எல்லா மகன்களுக்கும் இந்த பாடல் ஒரு சமர்ப்பணம். Check 1 2. Alright, ladies and gentlemen, இப்பொழுது entrance ஆக போறோம். So தயவு செஞ்சு all the kids, can you sit down with your mommy and daddy please? So mommy and daddy, grab your kids. உங்களோட சேர்ந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் please. The entrance-க்கு வாலி தேவை. Check. மூச்சுக்காத்து என்ன தொட்டு போகுதடா பேர சொல்லி பேசி போகும் வார்த்தையெல்லாம் கொக்கி போடு கொடுக்கா புடி பார்த்து போகும் பார்வையெல்லாம் அத்த வைக்கும் இருக்கா தடி அச்சப்பட்டி என்ன பட்டம் விட்டு நெஞ்சு சுட்டு தள்ளி போகுதடி தனியா தவிச்சாகும் இருக்கு அடி மச்சப்பட்டு என்ன தொட்டு கிள்ளி ஓடுதடி தனியா இருக்க வழி வந்த வழி வந்த வழி போற வழி கொங்கி கொள்ளு மூடி கண்ணு மூடி கண்ண கூடி ரெண்டு சூழி பிச்சு மூடி நெஞ்சு கிளி அப்ப துளி என்ன சொல்லி ஏது சொல்லி மூடி போன புரணி சலபுரணி நேரப்பார வானத்துக்கு கிளம்புறனா உனக்கென்ன வேணும் சொல்லு உலகத்தை காட்டச் சொல்லு புது இடம் புது வேகம் தேடி போவோமே
கொடுப்பதை வாங்கச் சொல்லு, வெறுப்பதை நீங்கச் சொல்லு. புது வெள்ளம் புதுவாறு நீந்தி பார்ப்போமே. இருவரின் பகல் இரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு, தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகென்னும் பரமபதம், விழுந்த பின் உயர்வு வரும். நினைத்தது நினையாதது சேர்க்க போறோமே. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சினுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேல. ஒரு check 1 2 ladies and gentlemen. இந்த பூமி. All right, ladies and gentlemen, we're going to start. Can I have all the sit down, please, and take your kids with you? One, two. Can you everyone sit down, please? Thank you. Hello guys, welcome to Katrina's second birthday. Let's put our hands together for these beautiful girls from AMI Music and Arts, Roshni and Ridhya, for a dance performance.
Check 1, 2. Okay, now we're going to welcome the birthday girl and their parents and the family together. அவங்க வந்ததுக்கப்புறம் நான் அதுவும் இந்த கேமரா கொஞ்சம் பார்த்துக்கணும் அவரை கொஞ்சம் பார்த்துக்கணும். மேக்ஸிமம் எனக்கு கிடைக்க வந்து 15 செகண்ட்ஸ் தான் கிடைக்குமா எடுக்கிறதுக்கு அது சொன்னார் ரெண்டு இது ஒன்லி 15 செகண்ட்ஸ் அவ்வளோதான் இருக்கும் நான் ரெண்டையும் அவர் சொல்லுவார் லைட்டிங்லாம் பார்த்துக்கணும் ஃபைவ் ஒர்க்ஸ் வந்தால அது இருக்காது அது மட்டும் தான் லைட் ஸ்பீடாக திருப்பணும் கரெக்டு. Hello everyone, let's welcome Katrina's grandparents and her uncle.
ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழியின் சிரிப்பில் விரும்பி மாட்டிக்கொண்டேன் நான் திரும்பி போக மாட்டேன் ரோஜா பூ கை ரெண்டும் காற்றோடு அதை பேசும் உன் பின்னழகில் பௌர்ணமிகள் தகதிமிதான் பேசும் Check, 1, 2. ஏனிந்த முட்டிக்கால் தொழுகை எப்போதும் இவன் மீது பால்வாசனை எந்த மொழி சிந்தி இவன் யோசனை எந்த நாட்டை பிடித்து விட்டான் இப்படியோ ரத்தினத்தால் தோரணை தோரணை சிஞ்சலி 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 உன்னை அள்ளி தூக்கு போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்ச முறைந்து போனேன் ஆளை கடத்தி போது உன் கண்ண குழியின் சிறுப்பில் விரும்பி மாட்டிக்கொண்டேன் நான் திரும்பி போக மாட்டேன் பொல்லாதவன் கடவுள் போல் கவலைகள் இல்லாதவன் ஒளிந்து ஒளிந்து போக்கு காட்டி ஓடுகின்ற கண்ணனே புன்னகை மன்னனே சிஞ்சலி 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 மஞ்சளி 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 அழகு சின்னம் உன்னை அள்ளி தூக்கு போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்ச முறைந்து போனேன் ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழியின் சிறுப்பில் விரும்பி மாட்டிக்கொண்டேன் நான் திரும்பி போக மாட்டேன் அம்முடி என் பொம்முடி மம்முடி என் வெண்ணினி உனக்கு Check, 1, 2. Hello guys, once again we'll get Roshni and Vidya to do our second dance performance.
கண்ணு பார்த்தாக்கா love தானா தோணாதா அவன் கிட்ட போனாக்கா மனம் தானா மாறுதா Thank you guys. Thank you.
Got the man with the plan right here. Bringing swag with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me man right here. Got the man with the plan right here. Bringing swag with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me man right here. Hey, no matter what they say, Master the Blaster. Hey, no matter what they do, Mr. Master the Blaster. Rhythm. Hey, no matter what they say, Master the Blaster. Master the Blaster. Hey, no matter what they do, Mr. Master the Blaster. Got the man with the plan right here. Bringing swag with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me man right here. Got the man with the plan right here. Bringing swag with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me man right here. Sound the alarm. Yeah, give it up for my man JD setting fire to the screen. Big up to man. Big up to all your lovely people. துருக்கு பையம்மா வெத்தல மட்டையம்மா சுமந்த கையம்மா மத்தல முட்டியம்மா தாயம்மா தாயம்மா என்ன பண்ண மாயம்மா பள்ளியம்மா வேறாண்டி சங்கதிய கூறாண்டி கண்ணடிய காணாண்டி அன்னக்கிளி அடியால மரக்கிழவண்ண கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூர்வ குடி கம்மங்கர காணி எல்லாம் பாடி திரிஞ்சானே ஆதிக்குடி நாய் நரி பூனைக்கும் தான் இந்த ஏரி குளம் கூட சொந்தமடி என்ஜாமி வாங்கோ வாங்கோ உண்டாகி அம்மா ஏ அம்பாரி இந்தா இந்தா மும்மாரி என்ஜாமி வாங்கோ வாங்கோ உண்டாகி அம்மா ஏ அம்பாரி இந்தா இந்தா மும்மாரி குக்கு முட்டைய போடும் கோழிக்கு குக்கு ஒப்பனை யாரு மயிலுக்கு குக்கு பச்சைய Check 1, 2. Alright, ladies and gentlemen, இப்பொழுது கேக் கட் பண்ண போறோம். So தயவு செஞ்சு அனைவரையும் அமைதியா இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Can anyone take a seat down? So we're going to cut the cake. Yeah. அஞ்சு மரம் வளர்த்தேன், அழகான தோட்டம் வச்சேன், தோட்டம் செழித்தாலும் என் தந்தை கடலே, கரையே, வனமே, சனமே, நிலமே, குலமே, இடமே, தடமே. என்ஜாமி வாங்கோ வாங்கோ உண்டாகி அம்பாரி அம்பாரி இந்தா இந்தா மும்மாரி என்ஜாமி வாங்கோ வாங்கோ உண்டாகி அம்பாரி அம்பாரி இந்தா இந்தா மும்மாரி பாட்டன் பூட்டன் காத்த பூமி ஆட்டம் போட்டு காட்டும் சாமி ஆட்டு நந்தா சுத்தி வந்தா சேவ கூவச்சு அது போட்டு வச்ச எச்சம் தானே காடா மாறிச்சு நம்ம நாடா மாறிச்சு இந்த வீடா மாறிச்சு என்ன குறை என் கிளி கரும்புக்கு என்ன குறை என்ன குறை என் ஜில்ல பேராண்டிக்கு என்ன குறை அந்தாலில பாவக்கா அத கல்லு விட்டு இருக்கு அது அத கல்லு விட்டு இருக்கு அப்பா நான் விட்டதுங்க
9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Hip hip, hip hip, hip hip. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். We sing happy birthday to you, and may all your dreams come true. Happy, happy birthday. This is your birthday song. Celebration all night long. May all your dreams come true. We sing all together. Happy birthday to you. Happy birthday celebration. Party night, feel the vibration. Lights are bright, we're feeling alright. We're dancing till the morning light. Happy birthday celebration. Everybody get the temptation. Once again, this is your night, and everyone feels right. Happy birthday to you, and may all your dreams come true. We sing happy birthday to you, and may all your dreams come true. Happy birthday. This is your birthday song. Celebration all night long. May all your dreams come true. We sing all together. Happy birthday to you. It's a perfect motivation. Feel the vibe, enjoy the fascination. All your friends are here tonight. Happy anniversary, we hold you tight. It's a perfect situation. Hail and hearty, what a combination. Once again, this is your night, and everyone feels right. Happy birthday to you, and may all your dreams come true. We sing happy birthday to you, and may all your dreams come true. Happy birthday, we sing to you. May
என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. Got the man with the plan right here. Bringing swag with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me man right here. Got the man with the plan right here. Bringing swag with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me man right here. Hey, no matter what they say, Master the Blaster. Hey, no matter what they do, it's the Master the Blaster. சொல்லும் நம்பாது பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் விளையாடு. உன்னாலே முடியாது என்று ஊரே சொல்லும் நம்பாது பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் விளையாடு. உலகத்தின் வழி எல்லாம் வந்தால் என்ன முன்னே பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த சகதியில் விழாமல் பார்ப்போம். ஏறு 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 நெஞ்சில் பருவை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் பருவை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. Check, 1, 2. Alright guys, இப்பொழுது சாப்பாடு ready. If you want to eat, you can eat now or you can eat later or it's up to you guys. So சாப்பாடு is ready now. Thank you.
எங்க படிக்கிற கிஸ் அடிச்சு உடம்புக்குள்ள சுகரை ஏத்துற விரலனா டாக் பண்ண துடிக்கிறேன் எதுக்குடா இடம் விட்டு ஆங்கிரி ஏத்துற பேரு புச்சி பேரு புச்சி பேரு புச்சி பேரு புச்சி பேரு புச்சி நாலு பச்சி தாலி கட்டு பேசு நம்ம பேர் அடிச்சா ஊருக்குள்ள அதான் சூர மாசே பேரு புச்சி நாலு பச்சி தாலி கட்டு பேசு நம்ம பேர் அடிச்சா ஊருக்குள்ள அதான் சூர மாசே பேரு புச்சி நாலு புச்சி பேரு புச்சி நாலு பச்சி பேரு புச்சி நாலு பச்சி என்ன மட்டும் Check one. Check 1 2. Alright, ladies and gentlemen, இப்பொழுது ஒரு சின்ன ஒரு slide show about the birthday girl. So let's enjoy. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா தண்ணீராய் மேகம் தூரும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா அலைக்கடலின் நடுவே அலைந்திடவா தனியே
எனவே உன்னையே பார்த்தேன் கண்ணே, புதை மணலில் விழுந்தே புதைந்திடவே இருந்தேன், குறுநகையை எறிந்தே மீட்டா என்னை. உன்னோடும் மண்ணோடும் மாடும் பெரும் ஊஞ்சல் மனதோரம், கண்பட்டு நூல் விட்டு போகும் என ஏதோ பயம் கூடும். மயில் ஒன்றை பார்க்கிறேன், மழையாகி ஆடினேன், இந்த உற்சாகம் போதும் சாக தோன்றும் இதே வினாடி. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நீ தூங்கும் போது முன்னெற்றி மீது முத்தங்கள் வைக்கணும், போர்வைகள் போத்தி போகாமல் தாழ்த்தி நான் காவல் காக்கணும். எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும். ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ, ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ, ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ, ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே.
பார்வையால் என்ன கொண்டு கூட்டு போடுற தூக்கம் போச்சே என்னோட தூக்கம் எல்லாம் ஓடி போச்சே உன்னாலே கூடி போச்சே என்னோட ரத்த பொண்ணும் கூடி போச்சே ஜிஎஸ்டியும் மாறி நீயும் என்ன வச்சு செய்யற சொல்லாம கொள்ளாம வந்து என்னென்னவோ பண்ண சில்லேனா ஒரு மழை துளி என்னை நினைக்குதே பெண்ணே சிறகுகள் யார் கொடுத்தது நெஞ்சம் பறக்குதே முன்னே உன் விழிகளிலே நான் வாழ்கிறேன் பெண்ணே உன் கனவுகளா நான் மாறினேன் பெண்ணே ஓ ஓ ஓ ஓ அட கருப்பட்டியை சீனி கிழங்கு சிரிச்சு கவுக்காத என் கண்ணு குட்டியை கம்மா கரையில நீ கப்பல் ஓட்டாத கண்ணால பார்க்காம கண்ணாலும் பண்ணலாமா கைகோர்த்து போலாமா கொஞ்சம் பார்த்து விடு கொஞ்சம் பேசி விடு என்று என் விழிகள் ஐயோ என்ன திட்டு கோடை கால மழை வந்து போன பின்னும் சாலையோர மரம் தன்னாலே நீர் சொட்டு என்னை தாக்கும் புயலே இரவோடு காயும் வெயிலே உன்னாலே நூலில்லா கற்றாடியானேனே காரக்குடி இளவரசி என் நெஞ்ச தாக்குற மவராசி தூத்துக்குடி வரகரிசி நீ காய போடுற என் அலசி அது கண்ணு மாதிரி அது பண்ணு மாதிரி அது சின்ன மாதிரி போத ஏத்துதுடா அது குல்பி மாதிரி அது பர்ஃபி மாதிரி இவ வேற மாதிரி என்ன கொண்டாடா மசக்கிய மசக்கிய மயங்கி நானும் போறேன் அடி சிரிக்கிய சிரிக்கிய சிதறி நானும் போறேன் அடி மசக்கிய மசக்கிய மயங்கி நானும் போறேன் அடி சிரிக்கிய சிரிக்கிய சிதறி நானும் போறேன் அடி ஒட்டு மொத்த உலக அழகு எல்லாம் ஒரு திணி வச்சிருக்கிய குருமா போல் கொதிக்க நீ விட்டு புட்டிய ஒட்டு மொத்த உலக அழகு எல்லாம் ஒரு திணி வச்சிருக்கிய குருமா போல் கொதிக்க நீ விட்டு புட்டிய Let me sing a goody story, pay attention, listen to me. நான் இங்கிலீஷ் Just listen, bro. Let me sing a goody story, pay attention, listen
Nanba. Always be happy. Palavida problems will come and go. Kunja chill panna maapi. Together, man. Let me sing a good story. Pay attention, listen to me. If you want, take it or else, man, attention, leave it to be. Life is very short, Nanba. Always be happy. Design, designer. Problems will come and go. Kunja chill panna maapi. No tension, baby. Speed up on Gamana must stay. Slower on steady you must stay. Hey. Oh, anger always misery, baby. Friends are ninna powerful maapi. Haters are gonna hate but ignore calmly. Negativity around only by baby. Focus on what you dream and don't worry, maapi. Positivity wanna lift on no baby. Life is very short, Nanba. Always be happy. Very many problems will come and go, but they still wanna maapi. Students, let me sing a good story. Pay attention, listen to me. If you want, take it or else, man, attention, leave it with me. Life is very short, Nanba. Always be happy. Design, designer. Problems will come and go. Kunja chill panna maapi. No tension, baby. Hard work வேணும், smart work வேணும், self motivation அது நீதானே. Education வேணும், dedication வேணும், self valuation அத பண்ணி பாரு. Don't be the person spreading hatred, maapi. பின்னாடி பேசுறது ரொம்ப crappy. Always be polite and just don't be nasty. You be the reason to make someone happy. Life is very short, Nanba. Always be happy. Palavida problems will come and go. Kunja chill panna maapi. One last time. Let me sing a good story. Pay attention, listen to me. If you want, take it or else, then attention, leave it with me. Life is very short, Nanba. Always be happy. Design, designer. Problems will come and go. Kunja chill panna maapi. Hey, that was my good story. How was my காட்டு பயல கொஞ்சி போடா என்ன ஒரு காணி மொரட்டு முயல தூக்கி போக வந்த பயடா நீ கரட்டு காட கிடந்த என்ன திருட்டு மொழிக்காரா துரட்டி போட்டு இழுக்கிறடா நீ திருட்டு பூனை போல என்ன உருட்டி உருட்டி பார்த்து சுருட்ட பாம்பா ஆக்கி புட்ட நீ என் முந்தியில சொருகி வச்ச சில்லறைய போல நீ இடுப்பு மடிப்பில் என்ன நம்ம செஞ்சு புட்டு போற நீ பாரங்கள்ல இருந்த என்ன பஞ்சு போல ஆக்கி புட்ட என்ன வித்த வச்சிருக்க நீ ஞான பசி நான்
கிட்டு எரியும் என்ன பார்த்து நிக்கிற சிகர தண்ட பார்வையால குளிர வைக்கிற தூரம் நின்னே என் மனச மேய வைக்கிற நான் விளைஞ்சு நிக்கும் பொம்பள வெக்கம் கட்டி நிக்கிற உச்சி கொட்ட வைக்கிறிய வாடா நீ எச்சி ஊற வைக்கிற என் உடம்ப தைக்கிற எதுக்கு தள்ளி நிக்கிற வாடா நான் சாமத்துல முழிக்கிற சார பாமா நெளியிற என்ன செஞ்ச என்ன நீ கொஞ்சம் சொல்லிடா முரட்டு ஆசை எனக்கு தான் அதுவும் தெரியும் உனக்கு தான் என்ன செய்ய ஒன்ன திக்க போறேன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சி கொல்ல போறேன் ரூபா இல்லாமலே வெட்டி சாய்க்கிற வேலு கம்பு வார்த்தையால குத்தி கிழிக்கிற சூதனம்மா அங்க எங்க கிள்ளி வைக்கிற சூசகம்மா ஆசையெல்லாம் சொல்லி வைக்கிற நீ தொட்டு பேச சீக்கிரம் விட்டு போகும் ஏன் ஜோரம் வெட்டி கதை பேச வேணாம் வாடா நான் ஓல பாய விரிக்கிறேன் உனக்கு விருந்து வைக்கிறேன் முழுசா என்ன தின்னு புட்டு போடா நீ எதுக்கு தேங்கி நிக்கிற என்ன ஒதுக்கி வைக்கிற சும்மா முரடு பிடிக்கிற கட்டி எள்ளுடா உன் முரட்டு திமிரு எனக்கு தான் அதுவும் தெரியும் உனக்கு தான் கத்தி வச்ச ஆசை உங்க தட ஓலையா ஒத்துக்கிட்டு ஊத்த போகுதட மழையா லலாயி லாய் ரே லாய் ரே லாய் லலாயி லாய் ரே லாய் ரே லலாயி லாய் ரே லாய் ரே मुझे मेरे घर से उठा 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 ले कहीं छुपा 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 दे घर से उठा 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 ले कहीं छुपा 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 दे छूटे सारे ब्रोस की अब तो बेबी रोज की नींद तेरी डोज की पड़ी मुझको बॉडी कौन ड्रेस ममा आंखें कर ब्लेस ममा ग्लूकोज की चढ़ी मुझको पकड़ो तेरी भैया करे छैया छैया तनु तेरा सैया let me be your hot lover baby you my top टक्कर मैं बोला हेलो बोली हाय मैं बोला मिले बोली वाई मैं बोला आज का क्या प्लान बोली टॉक टू माय हैंड बड़ी आफत है भाई मेरी शामत है भाई जो ना इसको पटाया तो फिर लानत है भाई या ऑलरेडी बॉयफ्रेंड आई डोंट माइंड मामा फेस बेस लिप्स हिप्स सब सुपर फाइन मामा शादी वादी करें फिर बच्चे करें 9 मामा ए तू भी दे दे थोड़ी लाइन मामा Feeling so high, una batale nale, little shy, una batale. So very hot today, I ain't that hot today. Jagger spot today, hotty hotty re. Lagegi chot macha, oh touch me not macha. What do you want macha? Naughty naughty re. ringa ringa roses cute selfie poses one love in the process solli kodamma aizu meeting let us begin dating work out ana honeymoon pogalama left la pata cutie right la pata sweetie straight la pata naughty needa endan hot lover
बादशाह கும்பிட போன தெய்வம் உன் முன்னலட்டா எம்மந்து போற வாரு அது நான் இல்லட்டா எல்லெல்லோ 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 கும்பிட போன தெய்வம் உன் முன்னலட்டா எம்மந்து போற வாரு அது நான் இல்லட்டா சட்டார் போட்டார் என்று சத்தம் யாரும் போடலடா என் தம்பி இப்ப தப்பிச்சு போனா இன்னொரு பொண்ணு ஏமாறு உன்னை நம்பி அட டெலிபோன் மணி போல் அடிப்பவன் நானே மூடிக்கிட்டு இருடா நீ சிரிச்சா இடிச்சா மடங்கிட மாட்டேன் மோதி பாரு மடையா That's 47. Rolex Rasa. Okay. Dinarila ஓட்டாத உன் சீன தவின நான் இல்ல காதல் கனவுக எனக்கு இல்ல நீ ராமன் நானா ராவண dinarila ஓட்டாத உன் சீன தவின நான் இல்ல காதல் கனவுக எனக்கு இல்ல நீ ராமன் நானா ராவண எல்லெல்லோ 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 நாஸ் வந்தாலே கலக்கட்டாதோ எல்லெல்லோ எல்லெல்லோ நாஸ் வந்தாலே கலக்கட்டாதோ புரியாத புதிராணி அறியாத கதையானி அனைத்தையும் தெரிந்து கொண்டு விளையாட்டு மன்னன் நீ அழகான பொன்னனா அது கேட்ட கண்ணுதா என்கிட்ட மோதி பார்க்க உனக்கு இல்ல தில்லுடா காதல் என்ன கண்ண மூச்சி ஆட்டமா என்னோடு மோதி பார்க்க தயாரா கண்ணா என்ன யார் என்று நினைக்க நீ சொல்வதெல்லாம் கேட்க உன் தாயை கூட மதிக்காத நீ ஓர் வைக்க வெத்து வேஸ்ட் இல்ல கட்டுப்பாடு என்ன யார் என்று நினைத்தாய் வெத்து வேஸ்ட் இல்ல கட்டுப்பாடு என்ன யார் என்று நினைத்தாய் அழகான பொண்ணுனா அது கேட்ட கண்ணுதான் என்கிட்ட மோதி பார்க்க உனக்கு இல்ல தில்லுடா எல்லெல்லோ எல்லெல்லோ நாஸ் ரோலெக்ஸ் வந்தா எல்லெல்லோ எல்லெல்லோ நாஸ் ரோலெக்ஸ் வந்தா கெத்துடா dinarila ஓட்டாத உன் சீன தவின நான் இல்ல காதல் கனவுக எனக்கு இல்ல நீ ராமன் நானா ராவண dinarila ஓட்டாத உன் சீன தவின நான் இல்ல
పేచుందా ఫీలింగ్ പൊട്ടിയ കുപ്പായം മുടുത്തു മണ്ടണ കാലത്തെ മിടുക്കി പെണ്ണെ എന്നുടെ നെഞ്ചിൽ നടുക്കിരുന്നവളാണേ നീ നടുക്കിരുന്നവളാണേ നീ കുടുക്കു പൊട്ടിയ കുപ്പായം മുടുത്തു മണ്ടണ കാലത്തെ മിടുക്കി പെണ്ണെ എന്നുടെ നെഞ്ചിൽ നടുക്കിരുന്നവളാണേ നീ നടുക്കിരുന്നവളാണേ നീ On the floor, baby, hit it hard, baby, rock the party, baby, patulengi podi. On the floor, baby, hit it hard, baby, rock the party, baby, patulengi podi. Kudukku pottiya kuppayam muduthu mandana kalatte midukki penne ennude nenjil nadukirunnavalane nee nadukirunnavalane nee. നടവരമ്പത്ത് കണ്ടാലും പഠിക്കലങ്ങനെ നിന്നാലും പടച്ചറപ്പേ പിന്നെന്റെ ഉള്ളിൽ പടക്ക പീടിക കത്തുന്നേ പടക്ക പീടിക കത്തുന്നേ. അരിക്കലത്തിലും പൊന്നമ്മ കാശൊളിപ്പിച്ച പോലെ ഞാൻ ഒതുക്കി വെച്ചത് ഒടുക്കം കണ്ടവൻ പറിച്ചെടുത്തത് കണ്ടില്ലേ പറിച്ചെടുത്തത് കണ്ടില്ലേ. On the floor, baby, hit it hard, baby, rock the party, baby, patulengi podi. On the floor, baby, hit it hard, baby, rock the party, baby, patulengi podi. കുടിച്ചിറക്കിയ കണ്ണീരിൽ അടിച്ചു തെന്നി ഞാൻ വീഴുമ്പം പിടിച്ചു നിൽക്കാൻ പഴുതടയും ചിരിച്ചിരിക്കല്ലേ ചങ്ങാതി ചിരിച്ചിരിക്കല്ലേ ചങ്ങാതി. കുടുക്കു പൊട്ടിയ കുപ്പായം മുടുത്തു മണ്ടണ കാലത്തെ മിടുക്കി പെണ്ണെ എന്നുടെ നെഞ്ചിൽ നടുക്കിരുന്നവളാണേ നീ നടുക്കിരുന്നവളാണേ നീ. On the floor, baby, hit it hard, baby, rock the party, baby, patulengi podi. On the floor, baby, hit it hard, baby, rock the party, baby, patulengi podi. On the floor, baby, hit it hard, baby, rock the party, baby, patulengi podi. Roger Ronaldo with the remix. All you haters out there, y'all better run. Drop the beat, man. Cuando
மசைகள் அது மேல வைப்பதில்ல உண்மையில ஆசை வச்ச சொல்லு பண்ண என்ன மேல முட்டு முட்டு என்ன முட்டு உன்னுடைய பக்கம் விட்டு பார்வை சொட்டு என்ன தொட்டு பூக்குதடி பூவின் முட்டு வழிய நம்ம ராணி தாகத்துக்கு தண்ணி போடு கொஞ்சம் நீ பக்கம் விட்டு எனக்குள்ள விட்டு கூடு அவன் பத்து இருக்க ராமம் போல காத்து இருக்க வெளியார காத்து நிக்க உன்னை என்ன சத்தி வைக்க பாரு என் சுந்தரி கோவக்கார பொண்ணு நீ மேல வந்து கட்டி பிடி வருங்கால மனைவி முட்டு முட்டு என்ன முட்டு உன்னோட பக்கம் விட்டு மாமன முட்டு உனது நதி நடுவ ஸ்டிக்கர் போட்டு யார் இந்த தாவணி மெல்ல மெல்ல பார்த்தேன் உன்னை இஷ்டப்பட்டு நானும் ரசித்தேன் எனக்குள்ள கேட்டேன் நீ எனக்காக வந்தவளான்னு கேட்டேன் உன்னை விட அழகே இல்ல இருந்தாலும் நீதான் அழகு தள்ளி நின்று ரசிக்கிற உன்னை பக்கம் வர பயமா இருக்கு குழந்தை போல குழப்படி காட்டு உனக்கா இங்க வாயா மனசுக்குள்ள இருக்கிற பொண்ணு யாரைன்னு சொல்ல சொல்ல இஷ்டப்பட்டு உனக்கு இந்த சாங்கு சரிகமா கரிசா சரிகமா கரிசா ఇంతకన్నా మంచి పోలికేది నాకు తట్టలేదు గాని అమ్ము ఈ లవ్ అనేది బబ్లు గమ్ము అంటుకున్నదంటే పోదు నమ్ము ముందు నుంచి ఎందరన్న మాటే గాని మళ్ళీ అంటున్నానే అమ్ము ఇది చెప్పకుండా వచ్చే తుమ్ము ప్రేమ నా పలేవు నన్ను నమ్ము ఎదగానే ఎదురు చూపుకి తగినట్టుగా నువ్వు బదులు చెబితివే అరి దేవుడా దేదనే తలోపటే పిల్లడా అంట దగ్గరై నన్ను చేరదీస్తివే బుట్ట బొమ్మ నన్ను చుట్టుకుంటివే జిందగీకే అట్ట బొమ్మై జంట కట్టుకుంటివే బుట్ట బొమ్మ నన్ను చుట్టుకుంటివే జిందగీకే అట్ట బొమ్మై జంట కట్టుకుంటివే మల్టీప్లెక్స్ లోని ఆడియన్స్ లాగా మౌనంకున్నా గానీ అమ్ము లోన దండనగా జరిగిందే నమ్ము దిమ్మ తిరిగి నాదే మైండ్ సిమ్ము రాజుల కాలం కాదు రథము గుర్రం లేవు అద్దం ముందర నాతో నేను యుద్ధం చేస్తా అంటే గాజుల చేతులు చాపి దగ్గరకొచ్చిన నువ్వు చెప్పుల్లో చిటికేసి చక్రవర్తిని చేశావు చిన్నగా చినుకు తుంపరడిగితే కుండపోతగా తుఫాను తెస్తినే మాటగా మల్లె పువ్వు నడిగితే ముద్దగా పుల తొట్టగా పైనొచ్చి పడితివే బుట్ట బొమ్మ నన్ను చుట్టుకుంటివే జిందగీకే అట్ట బొమ్మై జంట కట్టుకుంటివే వేలి నిండా నన్ను తీసి పొట్టు పెట్టుకుంటివే కలికింది పువ్వు నేను నెత్తి నెట్టుకుంటివే ఎంతకన్నా మంచి పోలికేది నాకు తట్టలేదు గానీ ఏమో ఈ లవ్ అనేది బబ్లు గమ్ము అంటుకున్నదంటే పోదు నమ్ము ముందు నుంచి అందరన్న మాటే గాని మళ్ళీ అంటున్నానేమో ఇది చెప్పకుండా వచ్చే తుమ్ము ప్రేమ నా పలేవు నన్ను నమ్ము ಅನು ನಾಟಿಕೆಲ್ಲ ಸ್ವೀಟಿ ಮನಿಕ ಮಾಗೆ ಮಂಗೊನ್ನ ಆವ ಉಮ್ಮ ಉಮ್ಮ ಓನೆ ಅನು ನಾಟಿಕೆಲ್ಲ ಸ್ವೀಟಿ ಮನಿಕ ಮಾಗೆ ಮಂಗೊನ್ನ ಆವ ಉಮ್ಮ ಉಮ್ಮ ಓನೆ
ආදරේ දැල්ලේ උඹ මාගේ පනමයි දුනා කළු නෝටි කෙල්ල ස්වීටි මැනික මාගේ මං ඔන්න ආව උම්ම ඕනේ කළු නෝටි කෙල්ල ස්වීටි මැනික මාගේ මං ඔන්න ආව උම්ම ඕනේ I love you මල් මද හාසේ උතුරයි දැසේ ලෝකෙට රහසේ ඉඳ පන් පහසේ මල් මද හාසේ උතුරයි දැසේ ලෝකෙට රහසේ ඉඳ පන් පහසේ Kokis අවුරුදු මේ මිස් අතේ නොමුදු වෙනවද මගේ ළඟට වස්තු හඳන් බලලා හදමු පෝරු ඉති බීච් මහත පිට්ටු සාරියෙන් දන් දාලා වලලු ෂෝටි මැනික නටන බබන් අතල්ලලා දුන්නා තොත්තු අඟුරු ගලට ළඟම කාට කලුලු ඊට වඩා මගේ මැනික සුදුලු මටම කැපෙන හොට්ම පාට කලලු කියන්නේ මං මිරිදු නෝටි කෙල්ල ස්වීටි මැනික මාගේ මං ඔන්න ආව උම්ම ඕනේ කළු නෝටි කෙල්ල ස්වීටි මැනික මාගේ මං ඔන්න ආව උම්ම ඕනේ මල් මද හාසේ උතුරයි දැසේ ලෝකෙට රහසේ ඉඳ පන් පහසේ මල් මද හාසේ උතුරයි දැසේ ලෝකෙට රහසේ ඉඳ පන් පහසේ Alright, ladies and gentlemen, this is the final dance of the AMI studio, dance studio. So enjoy. Thank you guys. அடிவரை தினசாம் விரட்டுற கிடுகிடுப்பா இருக்கு மானே மானே I wanna be with you
ஹரி நீ நல்லூரா கெட்டூரா யார் இடத்துல யார் சொல்லால என் உசிரெடுத்து வச்சுக்கிட்டார கண்ணால என்ன தின்னாடா தண்ணி போல் அட சொம்புக்குள்ள ஊத்தி வச்சு நீ தங்குடிச்சு என்ன கொண்டாடா கொட்ட காட்டுற ஆரங்கட்டி மழை பெஞ்சு யாருன்னு ஓடுறத பாரு அட வட்டா முச்சிட சட்டையில ஒட்டிக்கிச்சு வட்டசு போல நான் எடுத்தேன் கண்ணால என் முச்செடுத்து போனவதான் தொட்ட பின்னால ஏதோ அனேண்டா Ladies and gentlemen, please put your hands together. AMI Studio, thank you. பாட்டம் பூட்டம் காத்த பூமி ஆட்டம் போட்டு காட்டும் சாமி நாட்டு நந்தா சுத்தி வந்தா சேவ கூவச்சு அது போட்டு வச்ச எச்சம் தானே காடா மாறிச்சு நம்ம நாடா மாறிச்சு இந்த வீடா மாறிச்சு
உசிரெடுத்து வச்சுக்கிட்டார கண்ணால என்ன தின்னாடா பச்சை தண்ணி போல் அட சொம்புக்குள்ள ஊத்தி வச்சு நித்தம் குடிச்சு என்ன கொண்டாடா கொட்ட காட்டுல ஆரங்கட்டி மழை பெஞ்சு யார் ஒண்ணு ஓடுறத பாரு அட வட்டா மூச்சுதான் என் சட்டையில ஒட்டிக்கிச்சு வட்டசு போல நான் எடுத்தேன் முட்டை கண்ணால என் முச்செடுத்து போனவதான் தொட்ட பின்னால ஏதோ அனேண்டா சொல்லால உசிரெடுத்து வச்சுக்கிட்டார கண்ணால எனக்கு நாடா பச்சை தண்ணி போல் அடு சொம்புக்குள்ள ஊத்தி வச்சு நித்தம் குடிச்சு எனக்கு ஒன்னாடா அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலாம் சந்தன வேலாம் இவள் மன்மத புயலாம் அடடா பூவின் மாநாடா அழகுக்கு இவள் தான் தாய் நாடா அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலாம் சந்தன வேலாம் இவள் மன்மத புயலாம் அடடா பூவின் மாநாடா அழகுக்கு இவள் தான் தாய் நாடா சிறகன விரித்தாள் கூந்தலை எங்கே சூரிய நிலவாய் ஆனது அங்கே என் மனம் என்று போனது எங்கே மன்மதனே உன்றது எங்கே வண்ணத்தை தொட்டால் சந்தனம் பொட்டும் வெட்டத்தை தொட்டால் குங்குமம் பொட்டும் புன்னகை பட்டால் மல்லிகை பொட்டும் பார்த்தால் பருவம் மூச்சு முட்டும் காணல் ஓசைகள் கம்பனை தேடும் அம்மம்மா பிக்காசோவின் ஓவியம் ஒன்று வித்தோவானின் சிம்பனி ஒன்று வெள்ளாய் மாறியதோ அந்த புறத்து மகராணி அந்த புறத்து மகராணி அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலாம் சந்தன வேலாம் இவள் மன்மத புயலாம் அடடா பூவின் மாநாடா அழகுக்கு இவள் தான் தாய் நாடா
கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்பு ஆட்டுறா இவ கடுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா கண்ணித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்பு ஆட்டுறா இவ கடுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா மச்சாப்பு போல சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த இவ முந்தானைய மோந்து நான் மொப்பம் புடிச்சு நடந்த கண்ணித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்பு ஆட்டுறா இவ கழுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா அந்த சிலையோடு ஒரு மசி கருவாடு வட்டம் போட்டு ஆடு இது வனவில் ரோடு கடிச்சா கசக்காத ஸ்வீட் விடானி குடிச்சா எப்போ வரும் கோலி சோடானி இடிச்சா உசுறு போகும் தண்ணி லாரி நீ அடிச்சா போத வரும் பாண்டிச்சேரி நீ ஓ சம்மதத்தை சொன்னா என் சம்பளத்தை தருவேன் நீ கை நடுவி போனா நான் கண்ணடிய அழுவேன் கண்ணித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா இவ கழுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா அட ஆள் தோட்ட பூப்பத்தி நானடா அந்த அமர தோட்ட பூப்பத்தியும் நானடா ஒரு பாட்டு நான் பாட போறேன் கேளுடா அந்த பாட்டு சொல்லும் சங்கதிய கேளுடா சிவமுத்தம் எல்லாம் ஒரு குத்தாலம்மா இவ மூடி வச்ச ஒரு மத்தாளம்மா காதல் கல்யாணத்து அந்த சாமி செஞ்சானடா சாமி எந்த சாமி அந்த சாமி கந்த சாமி அட ஆள் தோட்ட பூபதி நானடா அந்த அமர தோட்ட பூபதியும் நானடா ஒரு பாட்டு நான் பாட போறேன் கேளுடா அந்த பாட்டு சொல்லும் சங்கதிய கேளுடா Take a step, look around, round and round and round. Why did I think I'm out? If you know what I mean. தொட்டு தொட்டு பேசும் பூங்கொடி தூக்கம் கெட்டு போனே நானடி உள்ளுக்குள்ளே ரத்தம் ஊறுதே உன்னால் ஆசை எல்லை மீறுதே தூண்டில் சிக்காத மீன் ஒண்ணு துள்ளி குதிப்பத பார்த்துக்கடா ஆடும் ஆட்டத்தை கண்டதாலே ஆயுள் கைதியானேனடா சிவ கட்டுடலே ஒரு கல்லூரி தான் அதில் கல்வி கற்க நான் வந்தேனடா வாடி பொட்ட புள்ள என்ன யாரும் தொட்டதில்லை ஓர பார்வையாலே என்னை போங்கி அரைஞ்சவளே அட ஆள் தோட்ட பூபதி நானடா அந்த அமர தோட்ட பூபதியும் நானடா ஒரு பாட்டு நான் பாட போறேன் கேளுடா அந்த பாட்டு சொல்லும் சங்கதிய கேளுடா
எனக்கு ராஜாவானா எனக்கு ராஜாவானா எனக்கு ராஜாவானா வாழுற எதுவும் இல்லைனாலும் ஆளுங்க எனக்கு ராஜாவானா வாழுற எதுவும் இல்லைனாலும் ஆளுங்க நாலு பேரு மதிக்கும்படி நீ நானும் இருக்கணும் கொஞ்சம் மூடிக்கிட்டு அவங்க சொன்ன வழியில தான் நடக்கணும் அவனுக்காக அப்படி வாழி இவனுக்காக இப்படி பேசி அவனுக்காக அப்படி நடந்து இவனுக்காக இப்படி நடிச்சு ஷவா நம்ம லந்தா அந்த 4 பேரை இதுவரைக்கும் பார்த்ததில்ல நான் எனக்கு தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசிய காலம் எனக்கு ராஜாவானா வாழுற எதுவும் இல்லைனாலும் ஆளுற எனக்கு ராஜாவானா வாழுற எதுவும் இல்லைனாலும் ஆளுற DJX, come on, put it in the can. बजाओ कामरे बजाओ कामरे के भी आगे बजाओ कामरे बजाओ कामरे के भी आगे बजाओ कामरे फ्राइडे सैटरडे एवरी डे අපි සෙට් වෙන්නේ කටවැඩි මල්ලි එන්න සද්දෙට කියමු ඔන්න හැඩ වැඩ දාලා නටන නංගි එපා නවත්තන්න නංගිගේ ඩාන්ස් හොඳයි ක්ලෙවියගේ සින්දු රසයි වීල් වලින් බෑලා එන්න එපා නිකන් බලන් ඉන්න හිතේ තියෙන දුක් පීඩා මතක කරමු මෙයා ඔක්කොම එකතු වෙලා නටමු සතුටු වෙලා හිතේ තියෙන දුක් පීඩා මතක කරමු මෙයා ඔක්කොම එකතු වෙලා නටමු සතුටු වෙලා Fishing the
बरबरे कट्टे के साली नद मार जरमरे किल्लदाल यन्नगी नद आदरे कालदर मकल दान मेक कामरे बजाओ कामरे केविया के बजाओ कामरे केविया के बजाओ कामरे केविया के बजाओ कामरे फ्राइडे सैटरडे एवरी डे अपि से पेने सतुटाई dan ape hite pirenne சொந்தம் இதுதானா தீ பொறிக்க தோள் கொடுக்கும் பந்தம் இதுதானா ஒன்னா மண்ணா ஒன்னா நின்னா பிரச்சனை பறக்கும் தேடி வந்த சாமிதானா தோள் கொடுக்கும் பந்தம் இதுதானா ஒன்னா மண்ணா ஒன்னா நின்னா பிரச்சனை மறக்கும் தானா தேடி வந்த சாமி தானா ஜிகிரி தோஸ்த் வாழும் காலமெல்லாம் அவன் தானே எல்லாம் என்ன வந்தாலும் ஏத்துக்க ஜிகிரி தோஸ்த் சுமக்கும் தோஸ்த் மாமா வாமாப்ல அந்த வார்த்தைக்கு அர்த்தமும் இல்ல ஆனா நமக்குள்ள அந்த அன்புக்கு எல்லையே இல்ல தங்கத்தை போல ஒரு மனசு சிங்கத்தை போல நடப்போம் எப்போ தனக்கென வாழாத ஒரு நட்புக்கு இலக்கணம் படைப்போம் சொடக்கு மேல சொடக்கு போட்டுது யாரன்னு வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போட்டுது யாரன்னு வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது சொடக்கு மேல சொடக்கு போட்டுது யாரன்னு வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல போடுது நடக்கிறவன மறக்க விடணும் அடக்கிறவன சிரிக்க விடணும் அழகினவன கலக்க விடணும் அடுக்க தடுக்க தாண்டி வரணும் மிதிக்க மீண்டு வரணும் மிதிக்க போக வரணும் கீழே முளைச்சு வரணும் சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போட்டுது தடுக்கிறவன கெடுக்கிறவன முறைச்சு பார்க்கணும் தலக்கணத்துல குதிக்கிறவன சரிச்சு பார்க்கணும் அடி வயித்துல அடிக்கிறவன எதிர்த்து கேட்கணும் இனி ஒரு முறை நம்ம தொட அவன் நினைச்சு பார்க்கணும் கொடுத்த அடிய திருப்பி தரணும் கொடுத்த எலிய கொழுப்ப குறைக்கணும் அடுத்த நொடிதான் நினைச்ச மாதிரி வரணும் அடைச்ச உதச்சி துறக்கணும் கண்ணு தவங்க அங்கே இந்த சைடு வந்தா இன்ஜரியாகி சொடக்கு மேல சொடக்கு போட்டுது ஏவரண்டு வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல आलमा डोलमा ऐसा लंगड़ी मालमा तेजी गली जिन्ने क्रैकी उठा सालमा अरिकल कोत्तु उठा कलगले पलचिन पल पलकद मिटा मन लोकले टुमुगना टोला
பலக்குது மிட்டா மேல லோக்கலே குத்து புட்டா குத்து உயிர் சோவாதா ரபரி போச்சரி முக்க சீனு போடுடா மட்ட பண்ணி புட்டா மஜா மேல பேருடா Shiva Murtha Bellam, Oru Kuddalama, Shiva Muri
மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி அர்ற நாக்க முக்க மாடு செத்தா மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி அர்ற நாக்க முக்க யாராவது போட்டோ எடுக்க விட்டா தயவு செஞ்சு இப்பவே போட்டோ எடுக்கும். ஏன்னா போட்டோ மேன் வீட்டை போறாரு. யாராவது சாப்பிடாம விட்டா சாப்பிடுங்க தயவு செஞ்சு. சாப்பாடு முடிய போகுது. தேங்க்யூ. Can I have all the boys take a photo with Jay? Can I have all the boys, please?
Check 1, 2. Okay, எல்லாம் ரெடியா? Got the man with the plan right here. Bringing swag with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me, man right here. Got the man with the plan right here. Bringing swag with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me, man right here. Hey, no matter what they say, master the blaster. Hey, no matter what they do, it's the master the blaster. It's right with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me, man right here. Got the man with the plan right here. It's right with the man right here. Living up on sipping on beer. Yeah, clap for me, man right here. Sound me alone. Okay, can I have all the ladies for video and photo? Thank you. கண்டத பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத பையன் தங்கம் மிஸ் பண்ணாத சாரே சாரே யாரு அள்ளி அள்ளி
Okay, guys. Savandari horin balaram deriva venkala kadi supendari hatmati penniya adatani yenmakiya pratamahatu dennagihin khanulagala aapu hatu marana venne tanimuna ailagam remix karala ailagam remix karala ado pemattavanne I don't know why kiyala malpita mai kiyala eya apple malak tiya maatisa netlopiya palan hitiya nangila suwandiya malanga ada ekone anatiya Bloody bugger. Check. Can I turn the lights off? Lights. Can I turn the lights off? Ladies and gentlemen, it's a lady's request. என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன் உசுருக்கு வரணும் வேணும் உல்லாசமா இருப்பேன் என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன் உசுருக்கு வரணும் வேணும் உல்லாசமா இருப்பேன் பஞ்சா போட்டுடுவோம்ல எனக்கு ராஜாவானா
நம்ம லந்தா அந்த 4 பேரை இதுவரைக்கும் பார்த்ததில்ல நான். எனக்கு தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசிய காலம். எனக்கு ராஜா காரணா எதுவும் இல்லைனாலும் ஆளுங்க. எனக்கு ராஜா புலிமாமே வள்ளி புலிமாங்கா புள்ளி புலிமாமே வள்ளி புலிமாங்கா புள்ளி புலிமாமே வள்ளி புலிமாங்கா புள்ளி புலிமாமே வள்ளி புலிமாங்கா புள்ளி போடே டாவே டாவே டபுள் டமாவே ரோசடாரா கிரீரனோவே வலருந்தாடி ஆவாது ஷேவ் வாலா எல்லேகே காதல் நோவே கிக்கிரி மிக்கிரி வேல காட்சி அவன நெஞ்சு ஹஸ்பண்ட் காதல் கவிதைய டாராக்கிச்சி தூக்கி எந்திட்டாண்ட டஸ்பிங்கு பாஸ்போர்ட்டா உன்னை நான் உச்சினே அந்த காதல் ஊருக்கு டூர் போவனா ஜப்பாட்டா உன்னை நான் எந்திச்சி அந்த லாட்ரி சீதைய தொலைச்சிட்டோம் பாஸ்தா பறந்துட்டேன் நான் நாஸ்தாவை மறந்துட்டேன் காவடிச்சு கவுத்து
கூப்பிடுறா மல்லிகா கூப்பிடுறா බැලීමේ හැකියාව තියෙනවා. ආදරේ හැමදාම ප්‍රියවරයි. හෙටිආරච්චි. Check 1 2. Okay, this is a request of Nair Virupam, ladies and gentlemen.
சொல்றியே இது அதுதானா வயசு போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா இந்த வயசு போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா போடு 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 கண்ணால வச்ச சோறு உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ புது
வயசு சேவையெல்லாம் செய் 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 கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு முத்தமிட்டு நெத்தியில மார்புக்கு நெத்தியில செத்து விட துணுதடி எனக்கு ஆள மீனுக விலங்கு மீனுக கல்யாணம் அந்த பெண்ணா துணி கூட்டம் எல்லாம் போனோம் அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம் அது அசர கொடி ஆளுக்கெல்லாம் கும்மாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் ஆள மீனுக விலங்கு மீனுக கல்யாணம் அந்த பெண்ணா கொடி கூட்டம் எல்லாம் போனோம் விலங்கு மீனுக கல்யாணம் அந்த சொன்னா துணி போட்டம் எல்லாம் போகணும் சேரும் அந்த இடத்தில் இதை பார்த்து விட்ட உருவ மீன் வச்சதையா வச்சிங்க பஞ்சாயத்து தலைவரான சுறாமீடு தானுங்கோ பஞ்சாயத்து தலைவரான சுறாமீடு தானுங்கோ அவர் சொன்னபடி 20 கோடி நிச்சயதார்த்த தானுங்கோ கல்யாணம் நடந்து வருது பாருங்க ஒரு பால் மீனுக்கு விலகு மீனுக்கு கல்யாணம் அந்த சின்ன துணி கூட்டம் எல்லாம் ஒழுங்கானோ சொந்த பந்தம் ஈசக்காரியாலும் அந்த நெத்திலி பொடிய கார பொடிய கலகலனே இருக்குது மாப்பிள்ள சொந்த பந்தம் ஈசக்காரியாலும் அந்த நெத்திலி பொடிய கார பொடிய கலகலனே இருக்குது பெண்ணுக்கு சொந்த பந்தம் ஈசக்கார வருமா பெண்ணுக்கு சொந்த பந்தம் ஈசக்கார வருமா அந்த சதுர மீன மகன் மீன வரவழைப்பு தருகுது வரவழைப்பு தருகுது மீனுக்கும் கல்யாணம் அந்த சின்ன துணி கூட்டம் எல்லாம் நீங்கள் அவனுடன் எதிர்பார்த்ததை இன்னிட்ட மாலை கல்யாணம் பொண்ணு கொடுக்கிறேன் மாப்பிள்ள வாழ மீன் பழவர் காடு தானுங்கோ அந்த மான பொண்ணு விலங்கு மீன் மீஞ்சூறு காணுங்கோ மாப்பிள்ள வாழ மீன் பழவர் காடு தானுங்கோ அந்த மான பொண்ணு விலங்கு மீன் மீஞ்சூறு காணுங்கோ இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கமாலு அண்ணங்கோ இந்த
we got a little request. Kaji கேக்குறான் எல்லா பாய்ஸையும் பாருக்கு விரட்டுமா ஒரு ஷாட் ஒன்று அடிச்சிட்டு வர. கஜியோட ரிக்வெஸ்ட். ஓகே கேர்ள்ஸ் எல்லாம் ஆடுங்க. ஒரு பிரேக் எடுங்க பாய்ஸ். அந்த மைக் ஒர்க் ஆவண்ட வேண்டிதாங்க ப்ளீஸ். நாளைக்கு உழைப்பு இருக்குடா. அடே டேய் மைக் கொண்டு வரடா ப்ளீஸ் அடே. டேய் ப்ளீஸ் நான் மைக் தான் அடே. ஓகே லெட்ஸ் கோ. இல்ல மைக் கொண்டு வா.
check. Nombre, tanto y camude no da